சீட் கவர்ஸ்மே ஒரு எக்ஸ்க்ளூசிவா ஒரு ஸ்டோர் வச்சிருக்கோம். சீட் கவர் கழட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த கார்ல இருக்கு ஸ்மெல்லே போச்சு. ஸ்மெல் பண்ணி பாத்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா இது எல்லாமே டச் அண்ட் ஃபீல் தான். சொல்ல போனா இது லெதரான்னு கேட்பீங்க. சைடு டோர் பேட்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு டேஷ்போர்ட்ஸ், அப்புறம் உங்களுக்கு ஸ்டேரிங் கிரிப் அதே ஒரு தீமோட வரணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இங்க கோயம்புத்தூர்ல இல்லாத டிசைன்ஸ் வித் அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பட்ஜெட் வைஸா போடுறதா நினைச்சிட்டு இன்னொன்று அது குவாலிட்டியும் இருக்காது. காருக்குன்னு தேவையானது எல்லாமே இருக்கு. வணக்கங்க, பிரபு ஃப்ரம் மேனன் மிஷினுங்க. இது நம்ம பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல திருச்சி ரோட்ல இருக்கோம், எஸ்ஜே டாடா ஷோரூம் ஆப்போசிட்ல. இப்போ நம்ம மேனன் மிஷின்ல எக்ஸ்க்ளூசிவா ஒரு நம்ம சீட் கவர்ஸ்மே ஒரு எக்ஸ்க்ளூசிவா ஒரு ஸ்டோர் வச்சிருக்கோம். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஒரு நார்மலா இருக்கிற உங்களோட காரை நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஓயில வண்டியோட வந்திருக்கிறதோட ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்காது, கலர் பிடிச்சிருக்காது. ஸோ நமக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். என்ன பேட்டர்ன் கேட்டீங்கனாலுமே நம்மளால இது பண்ணி தர முடியுங்க. ஸோ ஈவன் இப்போ நார்மல் கார் வச்சிருப்பீங்க, இப்போ இவி கார்ஸ்லாம் ஒரு பேட்டர்ன் வந்திருக்கும், எனக்கு அந்த பேட்டர்ன் வேணாலும் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து இருக்கிறதுலேயே மார்க்கெட்ல இங்க கோயம்புத்தூர்ல இல்லாத டிசைன்ஸ் எல்லாமே யூனிக்னஸ் இருக்கும். நீங்க என்ன பேட்டர்ன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியமா இருக்கும். ஸ்வாட்சஸ் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இது நிறைய இருக்கு. உங்களுக்கு மாடல்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல போனா இது லெதரான்னு கேட்பீங்க, லெதரைட்டான்னு கேட்பீங்க. இது சொல்ல போனா இது ஒரு மைக்ரோ ஃபைபர் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் பண்ணிருக்கோம். இது வந்து நம்ம ஒரு ஃபுட் கிரேடுக்குலாம் எப்படி ஒரு மெட்டீரியல் இருக்குமோ அந்த மாதிரி வந்து இப்போ நம்ம ஆட்டோமொபைல் கிரேடுக்கு யூஸ் பண்ற மெட்டீரியல்ஸ்க்கான ஒரு குவாலிட்டியா எல்லாமே. ஏன்னா நீங்க நார்மலா ஒரு 2000 ஒரு 5000 ரூபாய்க்குலாம் சீட் கவர் போட்டு இருப்பீங்க. நீங்க நல்லாவே நோட் பண்ணிருக்கலாம். ஒரு வெயில தான் நிறுத்துவோம், காருங்கிறது நம்ம வீட்டுக்குள்ள நிறுத்துறது கிடையாது. எங்கேயாவது வெளியே போய் பார்க் பண்ணிட்டு திருப்பி உள்ளே ஏறும்போது உங்களுக்கு அதுக்கு உண்டான ஒரு பயங்கரமான ஒரு பிளாக் ஸ்மெல் வந்திருக்கும். ஏன்னா ஒரு பிவிசி கண்டென்ட் தான் அதிகமாக மிக்ஸ் பண்ணி இருந்திருப்பாங்க அந்த மெட்டீரியல்ல. ஸோ அதை நம்ம இன்ஹேல் பண்ணும்போது உங்களுக்கு இனிமே ஒரு பிரச்சனை தான் வரும் உங்களுக்கு. ஸோ பட்ஜெட் வைஸா போடுறதா நினைச்சிட்டு இன்னொன்று அது குவாலிட்டியும் இருக்காது. நீங்க ரெடிமேட் போடும் போது என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஃபிட்டிங்ஸ் ஃபிட் அண்ட் ஃபினிஷ் இல்லை அப்படிங்கும்போது நீங்க எவ்வளவுதான் நல்ல மெட்டீரியல் போடும்போது அது இருக்காது. நம்மளது எல்லாமே ஒரிஜினல் ஓயில் எப்படி இருக்குமோ, ஈவன் தான் நம்ம வண்டி எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ நார்மலாவே 6 ஏர் பேக்ஸ்ங்கிற ஸ்டாண்டர்டா பண்ணியிருக்காங்க. ஸோ ஏர் பேக் இருக்கிற சீட்ஸுக்குமே நம்ம தாராளமா பண்ண முடியும். எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான் வித் அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க உங்களுக்கு புது வண்டி எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா எங்ககிட்ட ஜஸ்ட் வந்து ஒரு ஐடியாஸ் இப்படி என்ன மெட்டீரியல் இருக்கான்னு செக் மட்டும் பண்ணிக்கங்க. பிரைஸ் செகண்டரி. நான் உங்களுக்கு பேசிக் ரேஞ்சில இருந்து நம்ம டாப் குவாலிட்டியான ரேஞ்சஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபீஸ் வந்தீங்க அப்படின்னா, ஏன்னா இது எல்லாமே டச் அண்ட் ஃபீல் தான். இதெல்லாம் வந்து டச் அண்ட் ஃபீல் தான். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. இது போக நம்மகிட்ட எவ்வளோ கேட்லாக்ஸ் இருக்கு. இதெல்லாம் நம்ம பேசிக் வேரியன்ட். ஸோ இதெல்லாம் போடும்போது என்னன்னா இருக்கு. நீங்க ஸ்மெல் பண்ணி பாத்தீங்கன்னாலே தெரியும். இது நான் இங்க வச்சிருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா சேல் பண்றதுக்காக இல்லை, பேசிக் குவாலிட்டிஸ் வெளியே நிறைய பக்கம் மார்க்கெட்ல இருக்கு. நீங்க ஜஸ்ட் எங்கேயாவது போடுறீங்க அப்படின்னா ஏன்னா என் வண்டியில பர்சனலா நான் ஒரு 2014 ஒரு மார்க்கெட்ல நம்ம ஒரு காருக்கு யூஸ் பண்ணோம். இப்போ நாங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த சீட் கவரை கழட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த கார்ல இருக்கு ஸ்மெல்லே போச்சு. ஸோ சீட் கவர்ஸ் ஏதாவது போடுறீங்க அப்படின்னா பெஸ்ட் குவாலிட்டியில இங்க செக் பண்ணிட்டு நீங்க போடலாம். ஓகேண்ணா. ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ நான் கஸ்டமைஸ்டா எனக்கு வேணும், நான் வந்துட்டு எனக்கு ஒரு குறிப்பிட்ட டிசைன் அனுப்புறேன் அப்படின்னா அது பண்ணி தர முடியும்? தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு சைடு டோர் பேட்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு டேஷ்போர்ட்ஸ், அப்புறம் உங்களுக்கு ஸ்டேரிங் கிரிப் அதே ஒரு தீமோட வரணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். ஈவன் தான் நம்ம ரூஃப் ஏதாவது பண்ற மாதிரி இருந்தாலும் ரூஃபும் நம்ம பண்ணி தர முடியும். அதாவது ஒரே தீம்ல என்டையரா உங்களுக்கு எல்லாம் கார் ஃபுல்லா ஒரே தீம் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதுக்கான பண்ணக்கான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கூட நம்ம கிட்ட இருக்கு. ஜஸ்ட் நம்ம அதை கூட உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். ஓகேங்கண்ணா. இன்னும் கார் ரிலேட்டடா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா? எப்படிங்க? இன்னும் கார் ரிலேட்டட்ல என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க? நார்மலா காருக்குன்னு தேவையானது எல்லாமே இருக்கு ப்ரோ. நீங்க ஒரு பிராண்ட் நியூ கார் வாங்கிருக்கீங்க அப்படின்னா பேசிக்கா அதுக்கு தேவைப்படுறது பாத்தீங்கன்னா ஒரு சன்ஃபிலிம் அப்படிங்கிறது எல்லாமே போடுவாங்க. இன்னொன்னு சன்ஃபிலிம் அப்படிங்கிறது ஆன்டி கிளாருங்கிறது ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டுக்கும் பண்ணணும். எல்லாருமே என்னன்னா சன்ஃபிலிம்னா சைட் பேக் மட்டும் போட்டுக்கிறாங்க. ஆன்டி கிளாருங்கிறது போடும்போது என்னன்னா உங்களுக்கு லாங் டைம் நைட்ல விஷனுக்காக பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே இன்னைக்கு பல்பை ஹெவியா போட்டுதான் ஓட்டுறாங்க. அப்போ உங்களுக்கு ஆப்போசிட்ல வரும்போது கொஞ்ச நேரத்திலேயே கண்ணு டயர்ட் ஆயிரும். இன்னொன்று வந்து செராமிக் ஃபிலிம்ஸ் தான் நம்ம யூஸ் பண்றோம் இங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஆன்டி கிளர் போர்ஷனும் இருக்கும், உங்களுக்கு ஹீட் ரிடக்ஷனும் இருக்கும். உங்களுக்கு மெயினா டாஷ்போர்ட்லாம் உங்களுக்கு இதாகாது. ஏசியும் நீங்க வச்சா நீங்க எக்ஸாம்பிள் முதல்லாம் பாத்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு சன்ஃபிலிம் இல்லைன்னா என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா ஒரு 3 பாயிண்ட் இல்ல 4 பாயிண்ட்ல வச்சாதான் கூலிங் ஆகிற இடத்துல நல்ல குவாலிட்டியான சன்ஃபிலிம் யூஸ் பண்றீங்கன்னா வெறும் 1 பாயிண்ட் ஏசிலேயே நல்ல கூலிங் இருக்கும். ஸோ இங்க ஃப்ரண்ட் டாஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு டேன் ஆகி உங்களுக்கு ஒரு மாதிரி பீல் ஆஃப் ஆகிற மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணி